வெல்கம் டு கல்யாண விருந்து. இன்னைக்கு நம்ம இந்த ஒரு தானத்தை கன்னி பெண்களுக்கு நம்ம வாழ்நாள் முழுவதும் மாதம் மாதம் இந்த தானத்தை பண்ணும்போது நம்மளுடைய குடும்பம் சீரும் சிறப்பாக வாழும். அதை என்னன்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவின் மூலம் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் உங்களால் இயன்ற அளவு உங்களை விட வசதி குறைவாக உள்ளவர்களுக்கு தான தர்மங்களை நீங்கள் செய்து கொண்டே இருக்கணும். நீங்கள் மனதார செய்யக்கூடிய தான தர்மங்கள் நிச்சயமாக உங்களுடைய குடும்பத்தின் தலை காக்கும் என்பது ஒரு துளி அளவும் சந்தேகம் கிடையாது. சில வீடுகளில் தொடர்ந்து கஷ்டங்கள் தொல்லை கொடுத்து வரும். அந்த மாதிரி இருக்கவங்க இந்த மாதிரி தானங்கள் பண்ணுறதன் மூலம் அங்கே மகிழ்ச்சி ஈஸியாக அடையலாம். சில வீடுகளில் குழந்தைகளால் பெரிய பெரிய கஷ்டங்கள் சங்கடங்கள் இருக்கும். குழந்தைகளுக்கு தீராத நோய் நொடி பிரச்சனை இருக்கலாம். இல்லை அவர்கள் சொல் பேச்சு கேட்காமல் படிக்காமல் வாழ்க்கையை ஒரு தடுமாறி தவறான பாதைக்கு கொண்டு கூட செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கலாம். சில குழந்தைகளுக்கு திருமணம் ஆகாமல் கூட இருக்கலாம். பல பிரச்சனைகள் இந்த மாதிரி சூழ்ந்து வீடு இருக்கும். நிறைய பேர் வீட்டில் அந்த மாதிரி வீட்டில் இருக்கவங்க குடும்ப தலைவருக்கும் தலைவிக்கும் இந்த மாதிரி நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலை நிலவும்ல, அங்கே இந்த மாதிரி தானத்தை பண்ணலாம். பண கஷ்டம் இருக்கும், மன கஷ்டம் இருக்கும், தீராத கடன் இருக்கும். சொல்லப்போனால் அந்த குடும்பம் கடந்து வந்த ஒரு பாதையும் ரொம்ப கடினமாக பாதையாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க இந்த மாதிரி பண்ணுறதன் மூலம் அங்கே தேவையில்லாமல் பிரச்சனையிலேருந்து இல்லாமல் அவங்க அதில் மீண்டு வந்துடலாம். மாதம் ஒரு நாள் கட்டாயம் இந்த தானத்தை நீங்கள் செய்யணும். 3 கன்னி பெண்களுக்கு இந்த தானம் போய் சேரணும். திருமணம் ஆகாமல் வயதுக்கு அந்த கன்னி பெண்கள் இருப்பாங்கள்ல, அவர்களில் யாராச்சும் ஒருத்தவங்க ஒரு 3 பேருக்கு இந்த தானத்தை நீங்கள் கொடுக்கலாம். ஒரு மஞ்சள் ரவிக்க துணி, ப்ளவுஸ் துணி, வெற்றிலை 2, பாக்கு 2, குண்டு மஞ்சள் இருக்கும்ல, அந்த குண்டு மஞ்சள், அப்புறம் 11 ரூபாய், உங்களால் முடிந்த இனிப்பு, இந்த பொருட்கள் எல்லாம் நீங்கள் வச்சு கன்னி பெண்களுக்கு தானமாக நீங்கள் கொடுக்கணும். அந்த பொருட்கள் எல்லாம் நீங்கள் புதன்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை உங்களுக்கு எந்த நாள் தோது போடுதோ அந்த நாளில் தானம் பண்ணுறது ரொம்பவே சிறந்தது. ஏதாவது கோயிலுக்கு சென்றால் கூட அங்கே கன்னி பெண்கள் வருவாங்கள்ல, இந்த தானத்தை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். உங்களுடைய குடும்பம் சீரும் சிறப்பமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தானம் பண்ணுறனால உங்கள் குடும்பத்துக்கு இருந்து வரும் கஷ்டங்கள் படிப்படியாக குறைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறனால இதெல்லாம் நடக்கும். உங்கள் குடும்பம் தலை தூக்க வேண்டும், இல்லை அடுத்து வரக்கூடிய தலைமுறையாவது கஷ்டம் இல்லாமல் வாழ வேண்டும்னா இந்த மாதிரி கன்னி தெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு இந்த தானத்தை தொடர்ந்து உங்களுடைய ஆயுசுக்கும் நீங்கள் செய்து வரணும். இப்படி மனதில் ஒரு இந்த மாதிரி நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணுறனால உங்களுடைய அடுத்து வர தலைமுறைக்கும் அதோட பலன்கள் அதிகரிக்கும். நல்லா வாழ்வாங்க. இப்பயும் இந்த தலைமுறைக்கும் அதோட பலன்கள் உண்டு. அடுத்த தலைமுறைக்கும் இதோட பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சொத்து அந்தது சேர்த்து வைக்கலாட்டியும் பரவாயில்ல, இந்த மாதிரி நல்ல பலன்களை நம்ம சேர்த்து வச்சோன்னா அடுத்த தலைமுறை உங்களுக்கு நல்லா வாழ்வாங்க. இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் இந்த மாதிரி சொல்லித்தாங்க, இந்த மாதிரி தானம் பண்ணணும்னு சொல்லிட்டு. இது பண்ணுறனால நிச்சயமாக நல்ல பலன் உண்டு. நீங்கள் பண்ணுறனால உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைவதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.